Dear students, welcome to all. In previous class, we had discussed what is antigens, what is antibody elaborately. Today class, we are going to discuss some other important concepts. One is antigens and antibody interactions. Second one, vaccine agents, and third one, hypersensitivity or allergy reactions. First, let us see the antigens. So what is antigens antibody interactions? This is a kind of chemical reactions. So whenever one bacteria or virus enter into our body, in our body immediately secretes particular antibody. The antibody reacts with the particular antigens. Actually, this is carried out in three steps. One is formation of antigen-antibody complex. Then another, some of the events like precipitations, agglutinations, opsonizations, etc. will occur. Then finally, destruction or neutralization of antigens occur. So there are three different steps. We can see, let us see. So this is various forms of antigen and antibody interactions. The first one is agglutinations. This is a bacteria combined. Bacteria is nothing but antigens. Then the Y-shaped molecules are called it as antibody. There is an agglutination process which will occur or particulate the antigens. Agglutinations, you know, general anna solluvom appadina thirachi adaidal appdin solradhu agglutins. Then precipitations, another important antigen and antibody reactions. Then neutralizations, neutralize the virus or bacterial toxins. Then phagocytic activity. Phagocytic means what? Engulfing the particular antigens or engulfing the complexes. Sometimes the inflammations may be occur. Inflammations mean maybe by the formation of swelling in your body. After sometimes it post out and eliminate the neutralized material or toxic materials for the particular antigens. That is called inflammations. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்கம், நம்ம உடம்புல வந்து இந்த வேனல் கொப்பளம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்கம் உண்டாகி அது வெடித்து உள்ளேருந்து அந்த பொருட்களை வந்து வெளியிட்டும். இந்த வீக்கம் உண்டாதல் அப்படிங்கிறது தான் we are generally call it as inflammations. Okay, so these are the various interactions between the antigens, then antibody interactions. Okay, then next let us see the how the binding forces of antigen antibody reactions occur. So here you see the different type of antigens. These are called it as this is called antigens, this is called antibodies. So the antibodies are combined with the antigens by means of antigenic determinants. Already in previous class we had discussed, this is called epitopes. So the epitopes combines with the antibody molecules of paratope. So this is called binding force. Normally, you know, in chemically there are different bonds occurred between these molecules.
hydrogen bonds, electrostatic bonds, van der Waals bonds, then hydrophobic bonds. There are different forces formed to combine the antigens, then antibodies. So this is called the binding force of antigen and antibody by means of three factors. One is the closeness of antigen antibody, another one is non-covalent bonds or intermolecular forces, then finally the affinity of antibodies. Some of the antigens affinity with some of the antibodies. These are three important factors, are very important for the antigen and antibody interactions. So whenever one bacteria or virus enters in our body, first a complex may be formed by means of binding forces, then various forms of neutralizations, agglutinizations, precipitations, then inflammations, phagocytic conditions are occur, then finally neutralizations or destruction of antigens will occur, that is called cell lysis will occur. So this is the antigen then antibody interactions. So next we see the vaccines. So now we are trying to find the vaccines for the COVID-19, actually coronavirus. We are going to discover the vaccines. So the vaccines are very important. The vaccines are the biological preparations to provide the acquired immunity of the particular persons for the particular diseases. So the vaccine is very important. Medicines are very important biological extracts, so which is destroy the particular antigens or which is against the particular type of diseases. Okay, so the vaccines teach our body how to defend itself when virus or bacteria invade. How the bacteria virus we can protect from the body. So that is a very important concept, that is called a vaccine. Vaccination is another process. So what is vaccine? Vaccine is a biological preparations that provides active acquired immunity to a particular disease. How vaccines are formed? So vaccines are prepared in three different ways. One is called by means of introducing live organisms, live microorganisms inside the particular species, or weakened or attenuated microorganism or killed microorganism are introduced. Sometimes some of the proteins generated by the particular bacteria or virus, that is called surface proteins. The surface, these are call it as surface antigens. These are also introduced the body in the by means of vaccine. So here the diagrammatic representations. This is natural live organisms, live pathogens, which are introduced as a vaccine. Sometimes the live pathogen is attenuated. Attenuated means what? Remove the pathogenic form. Are that is attenuated vaccines. So live vaccines, attenuated vaccines. Sometimes some of the organisms introduce live vaccines. Then sometimes inactivations, killed vaccines. This is the live pathogen is killed by means of heat fixing method, by means of heat. வெப்பப்படுத்தி கொள்வது, கொண்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, தட் இஸ் கால்டு ஹில்டு பேத்தோஜன்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆஸ் அ வேக்சின்ஸ். சம்டைம்ஸ் த டாக்ஸிக் மெட்டீரியல்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்டு பை த பேக்டீரியா வைரஸ். ஸோ தீஸ் ஆர் இன்ட்ரடியூஸ்ட் ஆஸ் அ வேக்சின்ஸ். ஸோ டாக்ஸிகாய்டு வேக்சின்ஸ். ஸோ தேர் ஆர் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வேக்சின்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்டு. ஒன் இஸ் நேச்சுரல் லைவ் வேக்சின்ஸ், லைவ் அட்டன்யூட்டட் வேக்சின்ஸ், தென் ஹில்டு வேக்சின்ஸ். ஸோ அதாவது உயிருள்ள அந்த மைக்ரோ ஆர்கனிசமே வேக்சினாக அனுப்புறது, அல்லது அந்த மைக்ரோ ஆர்கனிசமை ஓட அதனுடைய அந்த நோயுக்கி தன்மையை குறைச்சிட்டு அனுப்புறது, சில நேரங்களில் அதை கொன்னுட்டு அனுப்புறது, சில நேரங்களில் அந்த
பேக்டீரியா வைரஸ்லேருந்து வரக்கூடிய அந்த டாக்ஸின்ஸை வேக்சினாக பயன்படுத்துறது. ஸோ திஸ் இஸ் கால்ட் எ டைப்ஸ் ஆஃப் வேக்சின்ஸ். தென் நெக்ஸ்ட், பேஸ்ட் ஆன் த இம்யூனைசேஷன் ப்ராசஸ், ஆக்சுவலி வேக்சினேஷன் ப்ராசஸ், த வேக்சின்ஸ் ஆர் கிளாசிஃபைடு இன் டு 3 ஜென்ரேஷன் வேக்சின்ஸ். ஃபஸ்ட் ஜென்ரேஷன் வேக்சின், செகண்ட் ஜென்ரேஷன் வேக்சின் அண்டு தேர்ட் ஜென்ரேஷன் வேக்சின்ஸ். த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் வேக்சின்ஸ் ஆர் லைவ் அட்டென்யூட்டட் வேக்சின்ஸ், கில்டு வேக்சின்ஸ் ஆர் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் வேக்சின்ஸ். எக்ஸாம்பிள் லைவ் வேக்சின்ஸ், எக்ஸாம்பிள் ஃபார் லைவ் வேக்சின்ஸ், மீசல்ஸ், மம்ஸ் அண்டு எம்எம்ஆர் வேக்சின்ஸ் ஆர் காலிட்டஸ் லைவ் வேக்சின்ஸ். கில்டு வேக்சின்ஸ் எக்ஸாம்பிள் போலியோ வேக்சின் இஸ் தி கில்டு வேக்சின்ஸ். டிப்தீரியா வேக்சின்ஸ் டிபிடி, திஸ் இஸ் டாக்ஸிகாய்டு வேக்சின்ஸ். டாக்ஸிகாய்டு வேக்சின்ஸ் மீன்ஸ் வாட், த டாக்ஸிக்ஸ் ஆஃப் பேக்டீரியா ஆர் வைரஸ், டாக்ஸிக்ஸ் ஆஃப் ஆர் டாக்ஸின்ஸ் ஆர் கெமிக்கல் செக்ரேட்டட் பை தி பேக்டீரியா ஆர் வைரஸ் இஸ் கால்டு டாக்ஸிகாய்ட்ஸ் வேக்சின்ஸ். தென் செகண்ட் ஜென்ரேஷன் வேக்சின் இஸ் சர்ஃபேஸ் ஆன்டிஜென் வேக்சின்ஸ். ஸோ நார்மலி தி சம் ஆஃப் த பேக் வைரஸ் ப்ரொடியூஸ் த ப்ரோட்டீன்ஸ் தட் இஸ் கால்டு சர்ஃபேஸ் ஆன்டிஜென்ஸ் யூஸ்ட் அஸ் வேக்சின். தென் தேர்ட் ஜென்ரேஷன் வேக்சின் இஸ் பவர்ஃபுல் வேக்சின், பொட்டன்ஷியல் வேக்சின்ஸ் விச் இஸ் ஃபார்ம்ட் பை தி டிஎன்ஏ ரீகாம்பினன்ட் டெக்னாலஜிஸ், ஆர் டிஎன்ஏ டெக்னாலஜி, டிஎன்ஏ ரீகாம்பினன்ட் டெக்னாலஜி. ஸோ வி ஹவ் டிஸ்கஸ்ட் இன் சாப்டர் 5 ஹவு ஆர் சாப்டர் 9 ஹவு த வேக்சின்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்டு, இட் ரீகாம்பினன்ட் வேக்சின்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்டு. தென் ஆஃப்டர் இன்வென்டிங் தீஸ் வேக்சின்ஸ், தீஸ் வேக்சின்ஸ் ஆர் இன்ட்ரடியூஸ்டு வேக்சினேஷன் ஆர் இம்யூனைசேஷன் ப்ராசஸ். வேக்சினேஷன் ஆர் இம்யூனைசேஷன், வாட் இஸ் வேக்சினேஷன், வாட் இஸ் இம்யூனைசேஷன்? ஸோ வேக்சினேஷன் இஸ் நத்திங் பட் இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் வேக்சின்ஸ் இன் டு தி பாடி டு ப்ரொடியூஸ் தி இம்யூனிட்டி ஃபார் த ஸ்பெசிஃபிக் டிசீஸ். இம்யூனைசேஷன் இஸ் தி நத்திங் பட் பில்டிங் ஆஃப் இம்யூனிட்டி ஃபார் ஏ பர்டிகுலர் டிசீஸ். தட் இஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் வேக்சினேஷன் அண்ட் இம்யூனைசேஷன்ஸ், ரைட்ஸ்? ஸோ ஹியர் வி மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் வேக்சின்ஸ், வாட் ஆர் த டைப்ஸ் ஆஃப் வேக்சின்ஸ், தென் வாட் இஸ் வேக்சினேஷன்ஸ், வாட் இஸ் இம்யூனைசேஷன்ஸ். திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, அக்கார்டிங் டு தி இம்யூனைசேஷன் ப்ராசஸ், த வேக்சின்ஸ் ஆர் கிளாசிஃபைடு இன் டு 3 கேட்டகரி, ஃபஸ்ட் ஜென்ரேஷன், செகண்ட் ஜென்ரேஷன் அண்ட் தேர்ட் ஜென்ரேஷன்ஸ். அக்கார்டிங் டு தி நேச்சர் ஆஃப் வேக்சின்ஸ், த வேக்சின்ஸ் ஆர் லைவ் வேக்சின்ஸ், லைவ் அட்டென்யூட்டட் வேக்சின்ஸ், கில்டு வேக்சின்ஸ் அண்டு டாக்ஸிகாய்ட் வேக்சின்ஸ். தேர் ஆர் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் ஆஃப் வேக்சின்ஸ், ரைட்? ஸோ திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட். ஸோ நெக்ஸ்ட் லெட் அஸ் சீ வாட் இஸ் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி. ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி, ஆல்ரெடி யூ நோ சம்டைம்ஸ் சம் பர்சன்ஸ் ஹேவிங் சம் ஆஃப் த சப்ஸ்டன்சஸ் இன்சைட், சம் ஆஃப் த நியூட்ரியன்ஸ் ஆர் சம் ஆஃப் த ஃபுட் இன்சைட், இட் மே பி கிரியேட்ஸ் தி அலர்ஜி. ஸோ தட் இஸ் கால்டு த அலர்ஜிக் ரியாக்ஷன் இஸ் கால்டு ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி. ஆக்சுவலி சம் ஆஃப் த பர்சன்ஸ் ஆர் எக்ஸ் அக்ரிகேட்டர் ரெஸ்பான்ஸ் டு தி இம்யூன் சிஸ்டம் டு தி சர்டைன் ஆன்டிஜென்ஸ். ஸோ சம்டைம்ஸ் போலன் கிரைன்ஸ் ஆர் சம் ஆஃப் த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஸோ இமீடியட்லி ஃபார்ம் சம் சிம்டம்ஸ் லைக் ஸ்னீசிங் ஆர் ரன்னிங் நோஸ் ஆர் ஹே ஃபீவர் எக்ஸட்ரா. ஸோ திஸ் ஆர் காலிட்டஸ் அலர்ஜி ரியாக்ஷன்ஸ் ஆர் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி. ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி திஸ் இஸ் டன் பை IgE மீடியேட்டர். So one immunoglobulin is responsibility for the hypersensitivity process. Sometimes யாராவது ஒரு மொச்சை பேரோ தட்டை பேரோ சாப்பிட்ருவாங்க, உடனே உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ், ஒரு அரிப்பு அந்த மாதிரி ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அவங்க உடம்பில் இம்மீடியட்டாக அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து செயல்படுது. சடனாக அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து செயல்படுறதுனால அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும். அதைத்தான் நம்ம சொல்கிறோம், வி ஜென்ரலி வி கால் இட் அஸ் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி டியூ டு தி IgE மாலிகுல்ஸ் அண்ட் மாஸ்ட் செல்ஸ் மாலிகுல்ஸ் ஆர் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபார் தி ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ப்ராசஸ். சம்டைம்ஸ் த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி இஸ் ஃபேட்டல் ஆர் சிவியர், சம்டைம்ஸ் இட் லீட்ஸ் டு டெத் ஆஃப் த இண்டிவிஜுவல் ஆல்சோ. ஸோ தட் கண்டிஷன் இஸ் கால்டு அனஃபைலாக்சிஸ். திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், 2 மார்க் ஆர் 3 மார்க் குவஸ்டின்ஸ், வாட் இஸ் அனஃபைலாக்சிஸ்?
Anaphylaxis is nothing but immediate hypersensitivity reactions, sudden systemic severe hypersensitivity reactions, that is called anaphylaxis. நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா டெஸ்ட் இன்ஃபெக்ஷன்ஸ்னு ஃபஸ்ட்டு போடுவாங்க. அதாவது உங்களுக்கு வந்து அந்த வேக்சின்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியோ வேக்சினேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியோ ஒரு டெஸ்ட் இன்ஃபெக்ஷன்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுட்டு ரவுண்ட் பண்ணி விட்ருவாங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு வந்து அரிப்போ அல்லது வீக்கமோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஊசி போட மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, டியூ டு தி அனஃபைலாக்சிஸ் உங்களுக்கு வந்து டேஞ்சரஸாக போயிடும். சப்போஸ் ஏதாவது ஆன்டிபயாட்டிக்ஸ் பெனிசிலினோ அல்லது இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து போட மாட்டாங்க. ஸோ திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ த அனஃபைலாக்சிஸ் இஸ் த இமீடியட் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன்ஸ், ரைட்? ஓகே. ஸோ டுடே கிளாஸ் வி ஹவ் டிஸ்கஸ் வாட் ஆர் த திங்ஸ். ஒன்ஸ் அகைன் வி ரீகால், ஒன் இஸ் கால்டு ஆன்டிஜன் ஆன்டிபாடி இன்ட்ராக்ஷன்ஸ், அனதர் ஒன் இஸ் கால்டு வேக்சின்ஸ், டைப்ஸ் ஆஃப் வேக்சின்ஸ், தென் ஃபைனலி வி சி தி ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி. ஸோ நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு சி ரிமைனிங் திங் இன் நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க்யூ. தேங்க்யூ ஸோ மச்.